ஹே காய்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Panasonic Lumix G7 மிரர்லெஸ் கேமராவோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி ஓப்பன் பண்ணேன். ஸோ பாக்ஸ்குள்ளே நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நமக்கு வந்து லீஃப்லெட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு CD கொடுத்துருந்தாங்க டெமோக்காக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோல்டர் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் நம்மளோட கேமரா பாடி இருக்குது. ஸோ இந்த கேமரா ஒரு கம்ப்ளீட் மிரர்லெஸ் கேமரா அண்ட் இதோடைய டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் அண்ட் டர்ன் அப்ஸ் டிஸ்பிளே. ஸோ வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வெளியே எடுத்து கூட கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அண்ட் இது ஒரு டச் டிஸ்பிளே, நீங்கள் வந்து உங்களோட ஆப்ஜெக்ட்டை ஈஸியாக வந்து லொக்கேட்டும் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மேனுவல் ஆப்ஷன், ஆட்டோமேட்டிக் ஆப்ஷன், ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் வந்து ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் சூப்பராக வந்து அக்யூரேட்டாக ப்ரிடிக்ட் பண்ணி எடுக்க முடியும். அண்ட் இப்போ இதுக்கப்புறம் பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃப்ளவர் வுட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு 14-42 mm லென்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏவி அவுட்புட் கார்டு, அதுக்கப்புறம் ஒரு மைக்ரோ USB கார்டு, அதுக்கப்புறம் ஒரு அடாப்டர், அதுக்கப்புறம் பேட்டரி, அதுக்கப்புறம் பேட்டரி லொக்கேட்டர், இது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பாக்ஸ் அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான நிறைய கேஜெட்ஸோட அன்பாக்சிங் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.